Happy morning, sir. Happy morning, Yamini. Am I audible? Happy morning, sir. Audible, sir. Yes. சார் நான் 5 AM டாஸ்க்ல சொல்லணும்னு நினைச்சு டைம் ஆயிடுச்சுங்க. நேற்று நீங்க அதுல டாஸ்க் கொடுத்தீங்க இல்லைங்க சார், அதாவது நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாத இன்னைக்கு ஒரு டுடேஸ் டாஸ்க்னு. நேற்று நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணிங்க சார், 20 times மட்டும் தான் கவுண்ட் பண்ணிட்டு வந்தேங்க. 20 times அந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ் வந்ததுங்க சார். டே ஃபுல்லா நான் பேசினது இது நடந்தது எல்லாமே சேர்த்து 20 பொள்ளாச்சி பிரகாஷன் இருக்கு, நீங்க அத நேம் மாத்த முடியுமான்னு பாருங்க. Thank you for joining today's 6 AM club happiness dose. உங்களோட டோஸ் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? Yes sir. Yes. Are you all happy or looking for a happiness or trying to be happy or acting as a happy? I am happy sir. I am very much feeling happy. Happy sir. Fantastic. Good. The reason why I ask this question is, in the world, more than 98% of the people, they say they are happy, they are fine. When we ask the simple question, how are you? In spite of their issues. So that is the biggest lie which ever been told by anyone in this world. Nammalu nariya mura solirpom. So we are also part of that thing. And that is the reason why we ask this question. And we want everyone to be happy from the bottom of the heart, so that it will represent in our actions, in our thoughts, in our feelings. So, get into some statistics. So, there is a World Happiness Index. So, உலகத்திலே எந்த நாடுகள்ல சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்லிட்டு there is a research survey conduct பண்ணாங்க. 149 கண்ட்ரீஸ்ல சர்வே பண்ணா நம்ம நாடு வந்து 139வது இடத்துல இருக்கு. That is a pride and grateful thing. Is it so? Yes. Is it the prideful thing for us? No. Because all the neighborhood countries, being it Sri Lanka, Bangladesh, Nepal, Bhutan, believe me or not, Pakistan, they are much ahead of us. They are more happier than us. Then think about our situation. It's very, very important to be happy right now. So my dear friends, let us learn the art of being happy. And before we start learning the techniques, I would like to give you a basic knowledge about the happiness chemicals related to a biological stuff. So it's not a science class, but being into a psychological aspect, we want to understand this concept so that it will be more helpful. ஏனா எந்த விஷயம் பண்ணாலும் நான் ஏன் இது பண்றேன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சுனா ஆட்டோமேட்டிக்கா நீங்க அதை டைலி பண்றீங்க. அதுக்காக தான் இந்த ஒரே ஒரு ஸ்லைடு. சோ நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா ஏன் நான் வந்து அந்த டோஸ் என்ற பேர் வச்சோம்னா 4 கெமிக்கல்ஸோட பேர் தான் இந்த டோஸ் முதல் லெட்டர்ஸ். These are the first letters of happiness chemicals, 4 happiness chemicals. The 4 me edina, first thing is dopamine, reward chemical nu solluvanga. Yedavadhu vishayam mudichona adu chinnada irundhalum seri perusa irundhalum seri veetla vande samayal mudikkirade oru chinna vela seirade, so dopamine varum. Nammaloada self care, nammalukaga people used to say உனக்காக பண்ணிக்கோமோ அது செல்ஃபிஷ் ஆயிடும்வாங்க. முதல்ல உங்களுக்காக தான் பண்ணும். Be selfish. That's what I say. Do it for yourself. Remember, out of 24 hours, you need to give 6 hours for yourself. உங்களுக்காக 6 மணி நேரம் கொடுக்கணும். உங்க சாப்பாடு, உங்களோட சொந்த விஷயங்கள் எல்லாமே அதுக்கு அந்த 6 hours குள்ள வரணும். Do it. Give 6 hours for you people. Eating food, சாப்பாடு.
சரியான சாப்பாடு உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு டோன்ட் கன்சியூம் த ஃபுட் விச் இஸ் அவைலபிள் ஃபார் த நேம் சேக் கன்சியூம் த ஃபுட் விச் யூ லைக் இட் ஓகே சோ ஃபைனலி செலிப்ரேட் லிட்டில் வின்ஸ் எஸ் எஸ் ஐ சி a comment by Chandrasekaran sir okay so that is what we are all thinking that we are happy that is the reason why we are working on the techniques beautiful techniques how to be happy here and the second happiness chemical oxytocin the love hormone yes namma sonna idu namma payan task lo so we need to love ourselves unconditional love enga kudukala yaarukku kudukala nra எண்ணத்தையே விட்டுருங்க அந்த அன்கண்டிஷனல் லவ் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்னா வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்களை கொடுக்கலாம் வீட்டில் வந்து நாய்ங்களை வளர்த்துறாங்க பெட்ஸ் எது வேணாலும் சரி அது வந்து ஃபிஷ் இருக்கலாம் பறவைங்க இருக்கலாம் கோலிங் இருக்கலாம் ஸோ பேர்ட்ஸ் இருக்கலாம் ஸோ எது வேணாலும் சரி ஹோல்ட் எ ஹேண்ட் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அவங்களோட கையை பிடிக்கிறது அவங்க பக்கத்தில் உட்காந்துட்டு நான் உனக்கு இருக்கிறான்ற ஒரு தைரியம் கொடுக்கறது ஹக் யுவர் ஃபேமிலி மெம்பர்ஸ் முக்கியமா சின்ன குழந்தைங்களை ஹக் பண்றது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது ஒரு அந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்கும் அந்த கான்பிடன்ஸ் கொடுக்கும் உங்க மேல ட்ரஸ்ட் நிறைய கொடுக்கும் கிவ் எ காம்ப்ளிமெண்ட் ஏய் நீ சூப்பரா பண்ணிருக்கப்பா இன்னைக்கு சமையல் நல்லா இருக்கு இன்னைக்கு நல்லா பண்ணிருக்கீங்க சூப்பர் இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட் கொடுங்க ஆக்சிடோசின் உங்களை வந்து நீங்க சந்தோஷமா இருப்பீங்க நீங்க சொல்றவங்க சந்தோஷமா இருப்பீங்க தி தேர்ட் கெமிக்கல் இஸ் செரோட்டோனின் திஸ் இஸ் ஆல்சோ நோன் ஆஸ் மூட் ஸ்டெபிலைசர் Most of the people, they have a myth that only female has a lot of mood swings. That's still a myth because men also have a lot of mood swings. They doesn't show it up. They showcase. Okay. So how to overcome these mood swings? We can do a meditation. We can do a running, walking, swimming and cycling. And when I say walking, நீங்க வந்து பீச்ல நடந்தா இஸ் ஒன் ஆஃப் த பியூட்டிஃபுல் அண்ட் தெரபியூட்டிக் அப்ரோச் வித்தவுட் ஸ்லிப்பர்ஸ் பேர் ஃபுட் ஏன்னா அந்த சாண்ட் வந்து உங்களுக்கு அக்கு பிரெஷரா ஒர்க் ஆகும் ரிஃப்ளெக்ஸாலஜில யூஸ் ஆகும் உங்களை பாடியை வந்து ஆக்டிவேட் பண்ணும் அண்ட் இஃப் யூ டோன்ட் ஹாவ் பீச் கோ டு எ பார்க் பார்க்ல இருக்கிற பியூட்டிஃபுல் நேச்சரை என்ஜாய் பண்ணுங்க என்ஜாய் பண்ணிட்டே நடந்து அகெயின் த பேர் ஃபுட் அண்ட் இஃப் யூ டோன்ட் ஹாவ் பார்க் நாட் இட் ஆல் எ ப்ராப்ளம் உங்களுக்கு சுத்தி எங்கேயாவது கிளனி இருக்கா கிட்டத்துல ஏதாவது கிளனி இருக்கா ஃபார்மிங் ஃபீல்ஸ் கோ அண்ட் வாக் இன் இட் இட் இஸ் ஆக்சுவலி பியூட்டிஃபுல் திங் அகைன் வித் த பேர் ஃபுட் யூ டோன்ட் ஹேவ் த ஃபார்மிங் ஃபீல்ஸ் ஆல்சோ இஃப் யூ கேன் சீ சம் ட்ரீஸ் அண்ட் ரோட் சைட் இட் நாட் இன் யுவர் லொக்காலிட்டி இஃப் இட் இஸ் நியர் பை ஒன் ஆர் கப்பல் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் கோ தேர் என்ஜாய் த பியூட்டிஃபுல் கிரீன் ட்ரீஸ் Feel the essence of that fresh air that changes your mood. Even management, whenever you feel anger, you can just be calm and go out. Do these exercises. This actually changes your mood actually. And finally, the endorphin. The painkiller. There are many people. The topmost drug most of the people consume is the painkiller. Remember, if you do these exercises, you doesn't require to have a painkiller, I assure you. The first thing is the law for exercise. We are going to do this beautiful exercise at the end of the session where each and every one of you will enjoy doing it. And essential oils, there are some oils like namonde groundnut. So, verukalla enna neenga use panninga romba romba nalladhu ungalukku kudunga. And watch a comedy show like Tom and Jerry, Charlie Chaplin, Siri Siri. There are Aditya channel on Ariya Oro. Now, dark chocolate, I don't want to recommend here because we don't get a proper dark chocolate in our country. And exercise. Do any exercises, whichever you like to. That will help you to bring the endorphin, which makes you, which works as a painkiller for you. Are you clear with these four chemicals? Yes, sir. So, shall we practice, learn
the beautiful, simple and powerful techniques to improve all these chemicals in us in the next 20 minutes. Are you all ready? Yes, ma'am. Yes. So sit in a comfortable position. Close your eyes. Take a long and deep inhale. Think of yesterday. நேத்தி பத்தி நினைச்சுக்கோங்க. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன எல்லாம் பண்ணீங்க. Think what are all the things you did it. Morning to evening. யாரெல்லாம் மீட் பண்ணீங்க, என்ன எல்லாம் பண்ணீங்க. So think, recollect everything. எல்லாமே recollect பண்ணிக்கோங்க. அதுல இருந்து pick one happiest and beautiful moment. ஒரு ரொம்ப சந்தோஷப்படுத்தின விஷயத்த வந்து ரீகலெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த விஷயம் நடக்கும் போது ட்ரை டு ரீகலெக்ட் வாட் ஆர் ஆல் த சவுண்ட்ஸ் யூ கேன் ஹியர். உங்களோட சுத்தி என்ன எல்லா சவுண்ட்ஸ் உங்களால கேட்க முடியும், ரீகலெக்ட் பண்ணுங்க அந்த டைம்ல. சோ ரீகலெக்ட் வாட் ஆர் ஆல் த திங்ஸ் யூ கேன் விஜுவலைஸ். அந்த நேரத்துல உங்களை சுத்தி என்ன எல்லா விஷயங்கள் இருந்தது, என்ன எல்லாம் பார்த்தீங்க. திரும்பி ஒரு முறை ஞாபகம் எடுத்துக்கோங்க. ரிமெம்பர், ரீகலெக்ட் இட், ஞாபகத்துக்கு எடுத்துக்கோங்க. நவ் ரீகலெக்ட் யுவர் ஃபீலிங்ஸ் டியூரிங் தட் மூமெண்ட். அந்த நேரத்துல உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு. ரீகலெக்ட் வாட் ஆர் ஆல் த டச் யூ ஃபீல் டியூரிங் தட் மூமெண்ட். Slowly inhale, normally deeply and slowly, and exhale. Now start blinking your eyes and open your eyes with a beautiful smile on your face. Now, உங்க கண்ணு முன்னாடி ஒரு ஸ்கிரீன் தெரியுது. So அந்த ஸ்கிரீன்ல வந்து ஏற்கனவே வந்து நந்தகுமார் சார் ஸ்மைலி போட்டு ஆரம்பிச்சிட்டாரு. screen mela just mobile and join panninga na touch panunga, you'll get a pen on the left bottom left la pen theriyum. And the pen select panni ungalku enna color venumo and the color eduthukonga. Oru alagana smiley a varinga, neenga ungaloda happy moment ah unda represent pandra oru alagana smiley, whatever the beautiful smiley that represents your happiness. I see Nandakumar sir, Yamini, Dhanu Lakshmi ma'am, Lakshmi Narayanan sir, enga varanjittirukanga mattavanga, Chandrasekhar sir, Kanigeshwari ma'am, Komati ma'am. Sir, adu draw aga mattedhu sir, adu eppadi neenga screen mela click panna pen theriyuda ma'am? முடிச்சு அவங்க வந்து கை தூக்கிடலாம். Good.
drawing kediyadu ma'am smiley mattum da kanageshwari ma'am sirippu munji okay now you can release the screen screen lende kai eduthirala again sit in a comfortable position close your eyes take a deep breath inhale நல்லா மூச்சு எடுத்துக்கோங்க Now think of one beautiful task happy task ஒரு விஷயம் நீங்க இன்னைக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்துற விஷயம் அது எது இருந்தாலும் சரி அது உங்களோட பர்சனல் விஷயம் இருந்தாலும் சரி உங்களோட ஒர்க் சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் சரி உங்களோட ஃபேமிலிக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் சரி அண்ட் இட்ஸ் ரிலேட்டட் டு அ சொசைட்டி ஆல்சோ whatever it might be think of one task which will make you so happy so on the task seinona ungalku enna ella theva yaralla udavi pananum enna ella vishayangal ungalku irundha ungalala vande andha vishayam seiya mudiyum think of it think of everything which required அந்த விஷயம் நீங்க முடிச்சிட்டீங்கன்னா நீங்க எப்படி நினைப்பீங்க திங்க் சோ நீங்க அந்த விஷயம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்க சுத்தி இருக்கிறவங்க என்ன எல்லாம் சொல்லுவாங்க உங்க குடும்பம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க திங்க் ஆஃப் இட் ரிகலெக்ட் உங்களை சுத்தி என்ன எல்லாம் சவுண்ட்ஸ் உங்களை வந்து உங்களை பாராட்டுவோம் என்ன எல்லா விஷயங்கள் யாரெல்லாம் உங்களை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துவாங்க சோ ஃபீல் இட் ஃபீல் த ஜாய் ஆஃப் ஹாப்பினஸ் நவ ஸ்லோவா இன்ஹேல் நவ எக்ஸேல் Start blinking your eyes. Kanna appadiye blink pannite. Open your eyes. Slowly open your eyes. You can see a screen. In the screen lo unde different different boxes irukum. In the boxes lo unde unga per irukum. Unga per irukra box mattum da ungalde. So matha box thodave thodadinga matha box ku pogadinga. உங்க பாக்ஸ் மட்டும் தான் வேணும்னா வாட் யூ கேன் டூ நீங்க வந்து ஜூம் பண்ணலாம் பென்னை செலக்ட் பண்ணாதீங்க முதல்ல ஜூம் பண்ணுங்க அந்த ஜூம் பண்ணிட்டு உங்க பாக்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க தென் உங்களுக்கு வந்து உங்க பாக்ஸ்ல மட்டும் ஒரு பியூட்டிஃபுல்லான இமேஜ் உங்க ஹாப்பியஸ்ட் மொமெண்ட்டை வந்து ரெப்ரசென்ட் பண்ற ஒரு பியூட்டிஃபுல்லான மொமெண்ட்டை வந்து நீங்க வந்து அங்க வரையலாம் ஓகே ஸ்டார்ட் drawing your thing so whatever you want to draw whatever your feeling is glad to know that sir chandrasekhar sir ungaloda box mattum right mele irukku parunga modal box right side la mele முதல் லைன்ல அந்த பாக்ஸ் மட்டும் ஜூம் பண்ணிக்கோங்க அந்த பாக்ஸ்ல மட்டும் பண்ணுங்க to start drawing I see Yamini has to start with a happy moment கோமதி மேம் ஸ்டார்ட் பண்ணலாம் கீழ் செகண்ட் ஒன்ல லாஸ்ட் எண்ட் கீழ பாக்ஸ்ல கிரீன் கலர்ல ட்ரை பண்ணலாம்
முதல் லைன்ல மேல இருக்கிறது மிடில்ல இருக்கிறது தான் உங்களது சந்திரசேகரன் சார் யூ நீட் டு டிரா இது வந்து எழுதுறது கிடையாது டிரா பண்றது யூ நீட் டு டிரா நீங்க வந்து ஆர்டிஸ்ட் இல்லைனாலும் பரவாயில்ல ஜஸ்ட் டிரா இட் Drawing a beautiful smiley here. Chakran sir, நீங்க இன்னும் drawing ஆரம்பிக்கவே இல்ல. Can you start drawing Chandrasekharan sir? Only 30 rupees is there. Mere. Yeah, let me share it with you. சார் நீங்க அரெஸ்ட் பண்ணிடுறீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணிடுறீங்க கோமதி மேம் எவ்ரிதிங் எவ்ரிதிங் நீட்டா வரலன்னு வரலன்னு பரவாயில்ல வாட் எவர் தி வே யூ கேன் கோ அட் அண்ட் டு சி சின்ன வயசுல இருந்து ஒரு டிக் கலர் கிரீன் கலர் டிக் மார்க் பார்த்தா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அதனால தான் ஐ அம் கிவிங் எ கிரீன் கலர் டிக் மார்க் சந்திரசேகரன் சார் ஸ்டார்ட் டிராயிங் Sharing my love to all your lovable drawings. Facing any issue, Chandrasekharan sir? See, I'm giving you a golden star. The star performer of the day. Your stars are awesome and beautiful. Best. Except Chandrasekharan sir, everyone did it. Drawing varamattingu. நீங்க என்ன நினைப்பீங்களோ அது பண்ணுங்க. வரமாட்டீங்கன்னு யாருக்குமே எதுவுமே வராது சார். நம்ம ப்ராக்டிஸ் பண்ண எல்லாருக்குமே வரும். You can. உங்க மேல அந்த நம்பிக்கை வைங்க. எல்லாரும் இங்க ஸ்டார்ட் பண்ண புதுசுல எல்லாருக்கும் அப்படிதான் இருந்துச்சு. You can see our previous video. தைரியமா பண்ணலாம் நீங்க யாரோ பேர் எழுதலாம்னு நினைக்கிறா கோகுல் கோகுல் ஹஸ் ஜாயின் கோகுல் வுட் யூ லைக் டு டிரா கோகுல் கோகுல் யூ கேன் ஸ்டார்ட் டிராயிங் Return your name. Chandrasekharan sir, ninga start pannala. You can draw something. Ipo da potingala. You tried something, right? Whatever represents. Enna ella nanikudho
நீங்க பண்ணலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. லைக் நீங்க ஒரு சின்ன குழந்தை மாதிரி நினைச்சுக்கோங்க, கீழே போடுறீங்க மேல போடுங்க. சின்ன வயசுல நம்ம என்னெல்லாம் வரையும் அப்படியே நினைச்சுக்கோங்க. டூ, பி லைக் எ கிட். இந்த உலகத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவங்க குழந்தைங்க மட்டும்தான். சோ வென் யூ கம் டு 6 AM ஹாப்பினஸ் ஜோஸ், கம் ஆஸ் எ கிட், டோன்ட் கம் ஆஸ் யூ. பிரிங் யுவர் சைல்ட் இன் யூ. Then only you will be more happy. Can you start drawing Gokul? Are you there? Okay. Interpretation. Okay, now நீங்க எல்லாருமே வந்து ஒரு drawing வரைஞ்சிங்க. You represented your happy moments. Okay, so in the happy moment வந்து usually we feel that நம்ம ஏதாவது செஞ்சோம்னா அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்க என்ன நினைப்பாங்களோ. வாழ்க்கை ஃபுல்லா மத்தவங்களை பத்தி யோசிப்போமே தவிர்த்து என்ன நினைப்போம், செய்யறனால சந்தோஷமா இருக்குமா இல்லையா, whether this will happiness or not, we never bother. First, you need to bother about the happiness in ourselves. Don't look at others' perceptions. Okay? Kena, floor mela 6 varanjingina vechukongala. Adu eppome 6 da. Unga pakkam paakumbodhu. Unga edhirla irukkravangalukku adu eppome 9 da. Neenga adu wrong nu solla mudiyadhu. Adu wrong nu solla mudiyadhu. Ena unga paakra paarvai eppome correct ah da irukku. ஸோ நீங்க அங்க போனாலும் சரி அவங்க இங்க வந்தாதான் உண்மை என்னன்னு தெரியும். ஸோ நவ் வி ஆர் கோயிங் டு டூ எ பியூட்டிஃபுல் எக்ஸசைஸ். இங்க ஸ்கிரீன் மேல வந்து நம்ம நண்பர்கள் வந்து அவங்களோட ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் வந்து டிரா பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டாஸ்க், அந்த டிராயிங் வந்து அப்சர்வ் பண்ணுங்க. அப்சர்வ் பண்ணி உங்க மைண்ட்ல என்ன தோணுது யோசிங்க. உங்க மைண்ட்லவே இதெல்லாம் பண்ணிருக்காங்க. Then interpret something positive. ஒரு நல்ல எண்ணங்க. ஓ, இந்த டிராயிங்க பார்த்தா நீங்க இது பண்ணா நல்லா இருக்கும், இது செய்யணும்னு நினைக்கிறீங்க என்ற ஒரு சென்டென்ஸ், ஒரு பாசிட்டிவ் விஷயம் வந்து அவங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா நல்லதா சொன்னா நல்லதா நடக்கும். அதுதான் நம்ம நாட்டு கலாச்சாரம், அப்படிதான் நம்ம வந்து சொல்லி பழகுவாங்க. So let us say positive things. Okay? Shall we start? Are you all ready? Yes. Can we come on? Okay. So, Lakshmi Narayan sir. Yes. Komadi ma'am oda drawing paatha what you feel avangalukku neenga solla vara oru positive vishayam enna solla varinga? Ma'am oda alaga vandu kodathula vandu ஒரு பார்க் இருக்கு. பண்ணிக்கிறேன். ட்ரீஸ் மரத்தை கட்டி பிடிச்சிருக்க மாதிரி ஹக், மென் ஹக் அப்படிங்கிற மாதிரி எனக்கு புரியுதுங்க இந்த டிராயிங் பார்த்தா. இது வந்து இன்னைக்கு மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்ங்கிறத ஒரு அர்த்தத்துல நீங்க வரைஞ்சதா எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. இப்ப நிறைய பேர் வந்து நம்ம ஒரு பர்த்டே ஒரு செலிப்ரேஷன், நம்ம பர்சனல் விஷயம் சம்மந்தப்பட்ட ஒரு சந்தோஷமான நாள்ல நம்மளால முடிஞ்ச ஒரு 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 மரம் இல்லை ரெண்டு மரம் நம்ம காமன் ஏரியாவில்
நம்ம ஒரு பஸ் ஸ்டாப் இந்த மாதிரி இடத்துல நம்ம அதை வச்சு நம்ம நம்ம டெய்லியும் அதுக்கு ஒரு தண்ணி அந்த ஒரு இதுக்கு மட்டும் நம்ம வீட்டுல ஒரு சென்டென்ஸ் போதும் மேம் ஒரே ஒரு சென்டென்ஸ் ஓகே ஷட் பீ சிம்பிள் ஓகே ஓகே சார் ஓகே थैंक यू மேம் நந்தகுமார் சார் கனகேஸ்வரி மேம் ஹலோ நந்தகுமார் சார் Kumar sir, we couldn't hear you. Okay. Kanageshwari ma'am. சார் குட் மார்னிங் சார் தனலட்சுமி மேம் வந்து ஸ்கூல் பத்தி இது பண்ணிருக்காங்க ஸ்கூல்ல எல்லாம் குழந்தைகளா விளையாடிட்டு இருக்கிற மாதிரி அழகா வரைஞ்சிருக்காங்க மேடம் வரைஞ்சிருக்கிறாங்க சார் தேங்க் யூ இல்ல மேம் அவங்க செய்ய வேண்டிய ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க டிராயிங் பத்தி யாருமே சொல்லாதுங்க டிராயிங் தான் நம்மளுக்கு தெரியுது நீங்க இது பண்ணுங்க நல்லா இருக்கும் ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க இது செய்யுங்கன்ற மாதிரி இந்த டிராயிங் பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் தனலட்சுமி மேம் எஸ் சார் யாமினிக்கு நீங்க சொல்ல வந்த ஒரு நல்ல விஷயம் ஆக்ஷனபிளா இருக்கணும் ஜாமினி வந்து காலையிலேயே சூரிய உதயம் பார்த்துட்டு நல்ல சுவாச பயிற்சி செய்யலாம் லட்சுமி நாராயணன் சாரோட டிராயிங் பார்த்து அவங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய ஒரு ஆக்ஷனபிள் ஐட்டம் மழை when it is raining he can go out and watch the things in the pond super that is awesome. That's fantastic so this is how ஏன்னா ஒரு விஷயம் சொல்றதுக்கும் அது உண்மையாவே செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு சோ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்லணும் ஏன்னா அந்த டிராயிங் தான் நம்மளுக்கு தெரியுது கண்ணுக்கு சோ ஏன்னா இப்ப நம்ம பிராக்டிஸ் பண்றது வந்து ஹாப்பியா இருக்கிறதா பிராக்டிஸ் பண்றோம் சரிங்களா சோ வி ஆர் கோயிங் டு டு அ செல்ஃப் அப்ரைசல் பாராட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது சோ லெட் அஸ் டு அ செல்ஃப் அப்ரைசல் நம்மள நம்ம பாராட்டலாம் இந்த எக்ஸசைஸ் காலையில எந்திரிச்ச உடனே பெட்ல பண்ணலாம் தென் தூங்குறதுக்கு முன்னாடியும் எல்லாரையும் பாராட்ட கத்துக்கணும் அது வந்து நம்ம கிட்டலயே ஆரம்பிக்கலாம் டேக் யுவர் லெஃப்ட் ஹேண்ட் கீப் இட் ஆன் யுவர் ரைட் ஷோல்டர் ரைட் ஹேண்ட் கம் ஆன் சே ஷபா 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 Good. Practice it. Now, let us go to the next beautiful exercise, gratitude exercise. Yes, gratitude should be the part of our attitude. நம்மளுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி சொல்றதே நம்ம கடமை. We should thank them from the bottom of the heart. அது வெறும் மனுஷங்க மட்டும் கிடையாது நம்மளுக்கு உதவி செய்யற எல்லா விஷயங்களும் இன்னைக்கு நம்ம ஜூம் நம்மளுக்கு உதவி செய்யுது மொபைல் உதவி செய்யுது எல்லா விஷயங்களுக்கும் நம்ம வந்து நன்றி சொல்லலாம் ஏன்னா நம்ம சாப்பிடும் போது நம்ம வந்து தேங்க்ஸ் சொல்லுவோம் யாரு நம்மளுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க சாப்பாடுக்கு நன்றி சொல்லுங்க So let's do a gratitude exercise. Open your hands to show your unconditional love. Reverse it. Cross. Connect. Bring all your love together. Twist and down. Twist and up. Bring that love close at your heart below your chin and close your eyes take a long and deep breath inhale think of everything and everyone who made us happy on the count of 1 to 12 and 12 to 1 inhale and exhale abdomen breathing on count start 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 11 10 9 8 7 6 5 4 3 next Okay. Slowly release your hands.
start blinking your eyes and look at your screen. Now we are going to practice a self-hug, another beautiful exercise to love yourself, to show the unconditional love on yourself. Take a long and deep breath, inhale, wide open your hands, raise your head up, and slowly exhale and bring your hands closer and hug yourself so tightly with the warm hug where your right hand is on the up. Feel the hug. So move your entire body. Feel the essence of beautiful warm hug. Feel the essence of that unconditional love in each and every cell of your body. Now slowly inhale and release your hands. Wide open your hands. Raise your head up and slowly exhale and hug yourself where your left hand is on the top. So hug yourself. Hug tightly with the warm wishes, with the unconditional love. Feel it. Move your entire body. Feel each and every cell of your body is feeling your hug. Love yourself. Do it until you lost all your fears, worries. So slowly release your hands. You can do it till you release all your worries. Okay? Now, pick any one task which will make you so happy. Eating, dancing, listening to music, cooking, drawing, watching TV, or doing your work, whatever it might be, or sleeping. Pick one task, do it, which will make you happy immediately after this session, and feel that happiness. Okay? Now, we are going with our beautiful alphabet blocking exercise. And you are all going to be a nursery school kids. See, our laughing master is laughing. And you should laugh like it. There is a difference between a smile and laugh. So otherwise, he will kick you. I'll send this laughing master to your homes. He will come, hug you and kiss you. Okay? He'll do like anything. Okay? So you need to. And whatever he beats you, he'll put a sellotape. He'll give the plaster immediately. He'll give treatment to you. Don't worry. Okay? Because he's a laughing master. He always makes you laugh. So let us learn the alphabet. Ready? Start. So keep saying. Now let's practice the laughing song. Ha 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 ha. Hey, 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 hey